வணக்கம் வியூவர்ஸ், இது நம்ம அறிந்ததும் அறியாததும். இந்த உலகத்தில் நடக்கிற ஆச்சரியமான நிகழ்வுகளையும் அதிசயங்களையும் பற்றி தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல நூற்றாண்டுகளா கௌதமல எரிமலை மணிக்கு ஒரு தடவை தீப்பிழம்புகளை வெடித்து வெளியேற்றிட்டே இருக்கு. போபியா நோய் இது நம்மளோட மூதாதையரிடமிருந்து தான் வருதாம். உங்களுக்கு பூனையை கண்டு பயம்னா நம்மளோட மூதாதையார்ல யாரோ ஒருவருக்கு மரபணு நம்ம உடம்புல இருக்குன்னு அர்த்தம். அதுவும் அவர் பூனைகளுக்கும் நிச்சயம் பயம் கொண்டவரா இருப்பாராம். சார்லஸ் ஆஸ்போர்ன் அவரு தன்னோட வாழ்நாள்ல சுமார் 68 ஆண்டுகள் தொடர்ந்து விக்கல் விக்கிட்டே இருந்திருக்காரு. விக்கல் நின்னு போன ஒரே ஆண்டுல அவரு மரணமும் அடைஞ்சிருக்காரு. உலகத்திலேயே சதுர மைல் ஒண்ணுக்கு அதிகம் சூறாவளிகள் ஏற்படும் ஒரே நாடு யுனைடெட் கிங்டம் மட்டும்தான். வயலினோட போவ்கள் குதிரை முடியை கொண்டுதான் தயார் செய்யப்படுதாம். ஆப்பிள்கள் மூழ்காததற்கு காரணம் ஆப்பிள்ல 23% காற்று இருக்கு. அதனாலதான் ஆப்பிள்கள் மூழ்கிறது கிடையாது. டைனோசர்கள் அழிந்ததுக்கு அப்புறம் தான் ஆல்ப்ஸ் மலைகள் உருவாகி இருக்கு. ஈஃபில் டவர்களை ஒன்றுக்கு மேல ஒன்று அடுக்கினால்தான் கடலோட ஆழம் வருமா. கடலோட ஆழம் 3682.2 மீட்டருங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்ன வியூவர்ஸ், இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவை அப்பதான் நீங்க கரெக்ட் டைமுக்கு பார்க்க முடியும். நன்றி.